வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் செஷன். நம்ம இன்னைக்கு வந்து 5வது அத்தியாயம் பார்க்க போறோம். இதை புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டிய பகவான் கிருஷ்ணர்கிட்டயும் ஆச்சாரியர்கிட்டயும் நம்ம மனமார்ந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிतं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं तदान्ति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपथकमलं श्रीगुरून् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्रीविशाखान्वितांश्च जय श्री गुरु श्रीकृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तुते तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्देवनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय को ब्राह्मणहिताय च जगदिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावादन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरवत्वेष नमः। गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। मुगं करोति वाचालं पङ्गं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दं माधवं श्रीचैतन्य ईश्वरं नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पञ्चगाग्रहे कृष्णाय वासुदेवाय देवकीनन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणि नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरये नष्टप्रायेष भद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी शृण्वतां स्वकथः कृष्ण पुण्यश्रवणकीर्तनः अर्हन्तः सोहै अभद्राणि वितनोति सुकृत्सतां पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकम् जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஹரே கிருஷ்ணா. நம்ம காலை எல்லாரும் வணக்கம். ஜெய் கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. நம்ம எல்லாரும் அன்மியூட் பண்ணிட்டு 3 முறை மகாமந்திரம் சொல்லலாம். हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्णा प्रभु. ओके प्रभु. आरुमुगम प्रभु. ओके ओके நன்றி. ஓகே ஓகே சூப்பர். ஸோ இன்னைக்கு தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 5வது அத்தியாயத்தோட தலைப்பு கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மொத்தம் 29 ஸ்லோகங்கள் இருக்கு. அதை வந்து பார்த்தீங்கன்னா
4 பிரிவினைகளா வந்து நம்ம பார்க்க போறோம். முதல் பிரிவில வந்து பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூசுவல் நம்ம அர்ஜுனன் வந்து கேள்வி கேட்க போறார். ஓகேங்களா? எதுப்பா சிறந்தது? சந்நியாசமா இல்ல கர்மயோகமான்னு. அதே மாரி தான் நம்ம 3வது அத்தியாயத்திலும் பார்த்தோம். அவர் கேள்வி கேட்டாரு. அவரோட டவுட் என்னெல்லாம் இருக்கோ அவர் கேட்கிறார். அதுக்கு எல்லாத்துக்கும் பகவான் கிருஷ்ணர் வந்து பதில் அளிக்கிறார். ஓகேங்களா? நம்ம சார்பா அவர் வந்து கிருஷ்ணர் கிட்ட பதில் கேட்டிருக்காரு. அவர் வந்து கிருஷ்ணர் கிட்ட தஞ்சம் எடுக்கிறாரு. நம்ம இந்த பகவத்கீதை நூல்ல வந்து தஞ்சம் எடுத்துக்கலாம். வேற யார்கிட்டயும் போ வேண்டாம். இந்த பகவத்கீதை நமக்கு எல்லா விதத்திலும் நமக்கு வழிகாட்டியா இருக்கும். அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையின் கையேடு. ஓகே. அத பின்பற்றலாம். நம்ம ஆச்சாரியர்கள் வந்து குடுத்துட்டு போன வழியில நம்ம போனா நமக்கு வந்து முன்னேற்றம் நிச்சயம். ஆன்மீக முன்னேற்றம் நிச்சயம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 2லேருந்து 6 வரையும் என்ன சொல்லப் போறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கர்மயோகா விஷி ஷயத்தே. அதாவது கர்மயோகமா, சந்நியாசியான்றது என்னன்னு பார்க்க போறோம். அ அதுக்கு அடுத்தது அ நிஷ்காம கர்மா இல்ல கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கிறது. அத பத்தி பார்ப்போம். நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? சகாம கர்மயோகா, நிஷ்காம கர்மயோகான்னு சொல்லிட்டு அத பார்க்க போறோம். அதுக்கு அடுத்து லாஸ்ட்டா வந்து கிருஷ்ணர் மீது கவனம் செலுத்துவதன் மூலம் விடுதலை. என்ன பண்ணா நமக்கு விடுதலை அடையும்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். 17லேருந்து 29 வரை. நம்ம வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா, எதையோ ஒண்ணு தேடிட்டு இருக்கோம். நமக்கு அமைதியோ, நிம்மதியோ ஏதோ ஒண்ணு தேடிட்டு இருக்கோம். அந்த தேடுதலுடைய வழிதான் நம்ம இன்னைக்கு இங்க இப்போ இருக்கிறது இல்லைங்களா? அதனால நம்ம பரிபூரணமா விடுதலை அடையணும்னு சொல்லிட்டு கிருஷ்ணருடைய தாமரை திருவடியில எல்லாரும் நம்ம சரணாகதியா இருக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஓகே. ஓம் நமோ கமலா கமலா மாதாஜி. மேடம் காலையில வழி எடுத்து இல்லையா? ஓம் நமோ இப்பதான் விடு. பகவதே வாசுதேவாய ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமः அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் ச சம்சசி யச்ரேய ஏதயோர் ஏகம் தன்மே ப்ரூஹி சுநிச்சிதம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க என்ன சொல்றாரு அர்ஜுனன், கிருஷ்ணா முதல்ல வந்து செயலை துறக்கணும்னு சொன்னீங்க. பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் சொல்லிட்டு பரிந்துரைக்கிறீங்க. இது 2த்துல எதுப்பா சிறந்தது? எது எனக்கு நன்மை தருவது என்பதை கொஞ்சம் தயவு செய்து எனக்கு சொல்லுங்கன்னு கேட்கிறார். அவர் கேள்வியை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். செயலை துறக்கவும் அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? அதாவது செயலை துறக்குங்க அப்படின்னு சொல்றாங்க. பக்தியுடன் செய்யலுங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே. ஸோ இது 2த்துல வந்து எது பெஸ்ட்ன்னு அப்படின்னு கேட்கிறேன். ஓகே. இப்போ வந்து கிருஷ்ணர் வந்து இந்த செயலை துறக்கும்ன்றது வந்து எந்த கான்செப்ட்ல சொல்றாருன்னா, செயல்களின் பலனை துறன்னு அப்படின்னு சொல்றாரு. செய்யற வேலையை விட்டுடுன்னு சொல்லல. நம்மளும் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். செய்யற உனக்கு விதிக்கப்பட்ட வேலைகளை நீ செய். ஆனா அந்த பலனை துறன்னு சொல்றார். பட் அர்ஜுனன் வந்து கொஞ்சம் தவறி புரிஞ்சுட்டு இருக்காரு. வேலையே செய்யாம அமைதியா உட்காந்துக்கணும்னு நினைக்கிறேன். அது சொல்லல கிருஷ்ணர். ஓகேங்களா? செயலை துறக்கிறதா இல்ல பக்தியுடன் செயலை செய்யறதான்னு. ஓகே. பின்னர் பக்தியுடன் செயலாற்றோம்னு சொல்லிட்டு 2 சொல்றீங்க இல்லையா? நான் எதை பண்ணட்டும்? வந்து கேட்கிறேன். பாரு கிருஷ்ணா, நீ என்ன சொல்ற? விதைக்காதன்னு சொல்றியா? நான் வந்து மரத்த வந்து விதைக்கிறேன். ஒரு விதைய விதைச்சா அது மரமா வரும். நாளைக்கு வந்து நெறைய கனிகள் வரும் இல்லைங்களா? அப்போ வந்து உங்க கூற்றுப்படி நான் வந்து விதைய விதைக்கக் கூடாதான்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகே. இல்லையா, நான் அதுல வரக்கூடிய பழங்கள எதிர்பார்க்கிறத வந்து நிறுத்தணுமான்னு சொல்லிட்டு கேட்கிறார். ஓகேங்களா? இந்த கேள்விகள் புரிஞ்சுச்சு இல்லையா? இப்ப வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பகவான் வந்து பேசப் போறார். ஓகேங்களா? பகவான் வந்து சொல்லப் போறாரு. என்ன பதிலுன்றத பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. கார்த்தி பிரபு. हरे कृष्ण माताजी। श्री भगवान उवाच संन्यास कर्म योगस्य निःश्रेयस्कृतौ तयोस्तु कर्म संन्यासात् कर्मयोग विशिष्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பரிந்துரைத்த செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் 2மே முக்திக்கு ஏற்றதாகும். 2மே நீ பண்ணியன்னா முக்தி உனக்கு கிடைக்கும். ஆனா இது 2த்துல எது பெஸ்ட் தெரியுமா? செயலை துறக்கிறத விட நீ பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்ததாகும். அப்படின்னா நம்ம எல்லாம் எந்த நிலைமையில இருக்கோம்? கிரகஸ்தர்களா இருக்கோம். நம்ம வேலைக்கும் போறோம், பக்தியும் செய்றோம். ஸோ அதனால நம்ம சன்னியாசிகளுக்கு வந்து குறைஞ்சவங்க இல்ல. ஸோ நம்ம இருக்கிற பிளாட்ஃபார்ம் வந்து ரொம்ப சேஃப் பிளாட்ஃபார்ம். பட் நம்ம அதை கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஓகே. அவரே கிருஷ்ணரே என்ன சொல்றாரு? பக்தி தொண்டில் செயல்படுன்னு சொல்றோம். இந்த பிக்சர்ல பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து சாதாரணமா நம்மள மாரி தான். வேலைக்கு போறாரு, சம்பாதிச்சுட்டு வர்றாரு. சம்பாதிச்சுட்டு வர்றதுல வந்து வரும்போது பூ வாங்கிட்டு வர்றாரு, கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறாரு. பழத்த வாங்கிட்டு வருவாரு, கடவுளுக்கு
கடவுளுக்கு அர்ப்பணிக்கிறார் இல்லையா? ஸோ நம்ம வந்து சேஃப் சைட்ல இருக்கோம். அப்புறம் வந்து நம்ம ஆல்மோஸ்ட் இதை பண்ணணும் இல்லைங்களா? பக்தி தொண்டில் வந்து நம்ம நம்ம செயல்களை செய்யணும் அப்படின்னு. அப்புறம் வந்து நம்ம நினைக்கிறோம் நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் பாவம் இருக்கும், புண்ணியம் இருக்கும். நம்ம நேத்து பார்த்தோம் இல்லைங்களா? என்ன பார்த்தோம்? அதாவது அ 3 வகையான செயல்கள் நம்ம கேட்டோம் இல்லைங்களா? கர்மா, விகர்மா, அகர்மா. வேதங்களுக்கு புறம்பா இருக்கிறது செய்யறது வந்து விகர்மா. ஓகேங்களா? நம்ம சாதாரணமா செஞ்சுட்டு இருக்க செயல்கள் வந்து கர்மா. நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு வந்து நல்ல செயல்கள் செஞ்சா நமக்கு புண்ணியம் கிடைக்கும். பாவ செயல்கள் செஞ்சா நமக்கு பாவம் வரும். தவறான செயல்கள செஞ்சா பாவம் வரும். இது 2ம் நம்ம புரிஞ்சுக்கணும். அகர்மான்றது வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய ஆ வழிகாட்டுதல கிருஷ்ண உணர்வோட நம்ம வேலை செஞ்சா, நமக்கு பாவமும் வராது, புண்ணியமும் வராது. ஓகேங்களா? அதுதான் சேஃப். அதுதான் நம்ம பண்ணணும். ஓகே. நிஷ்காம கர்ம யோகிகளா நம்ம இருக்கணும். ஓகேங்களா? பட் நம்ம வந்து இன்னும் அந்த நிலைக்கு உயரல. இது ஒண்ணு இருக்கு. நம்ம அத அடையறதுக்கு முயற்சி பண்ணணும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. நான் பேசுறது எல்லாருக்கும் புரியுதுங்களா? மாதாஜிஸ், பிரபுஜிஸ்? புரியுது தமிழ்ல மாதாஜி. புரியுது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேங்க் யூ. ஓகே. ஸோ நம்ம இந்த கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம டெய்லி லைஃப்ல நம்ம அப்ளை பண்ணணும். நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையில நம்ம அப்ளை பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, சில பேர் என்ன பண்ணுவாங்க, நான் நெறைய புண்ணியம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அப்புறம் சில பேர் வந்து தவறான காரியங்கள செஞ்சுட்டு பாவம் செஞ்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓகே நான் தவறெல்லாம் பண்ணிட்டேன். எனக்கு தெரியுது நான் பண்ண காரியம் எல்லாம் பாவம். சரி பாவத்துக்கு பரிகாரமா, பிராயச்சித்தமா போய் புண்ணியம் பண்றேன்னு, அது வந்து நல்லிஃபை ஆகாது. ஓகேங்களா? நம்ம நெனைக்கிறோம் பாவம் செஞ்சேன், புண்ணியம் செஞ்சேன். அது 2மே வந்து கழிஞ்சிடும்னு நெனைக்கிறோம். இல்ல நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு வந்து சொர்க்க லோகத்துல போய் அனுபவிப்போம். நம்ம செஞ்ச பாவத்துக்கு போயிட்டு நம்ம ஆமா. நரகத்துக்கு அனுபவிப்போம். அதுக்கு ஏத்த மாதிரி தண்டனை வந்து கிடைக்கும். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் நம்ம கிளியரா வச்சுக்கணும். நம்ம தவறான கான்செப்ட்ல இருக்கக்கூடாது. நான் பாவம் பண்ணேன். ஸோ புண்ணியம் பண்ணி கழிச்சிடலான்னு எல்லாருமே கழிப்பாங்க. இல்லையா? நம்ம எல்லாம் என்ன சாதாரண ஆளுங்களா? நம்ம எல்லாம் வீர தீர சூரவாதிகள் இல்லையா? அந்த மாரி ஒரு கான்செப்ட் இருந்தா எல்லாருமே எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அத வந்து நல்லிஃபை பண்ணும். அத வந்து நல்லிஃபை பண்றதுக்கு அதாவது அந்த ரெக்டிஃபை பாவத்த பண்றது. என்னங்க? ரெக்டிஃபை பண்றதுக்குலாம் ஆ, மாதாஜி. ரெக்டிஃபை. அத வந்து இல்லாம பாவமே இல்லாம பண்றதுக்கு வந்து புண்ணியத்த பண்ணி, எல்லாத்தையும் வந்து நில் பேலன்ஸ் பண்ணிடலாம்னு நெனைப்பாங்க. பட் அப்படியெல்லாம் கான்செப்ட்டே இல்ல. அப்படி நம்ம புரிஞ்சுக்கிட்டா, அத வந்து இன்னைக்கோட மாத்திக்கணும் நம்ம கான்செப்ட். இல்லைங்களா? ஸோ, அதனால நம்ம வந்து ஜாக்கிரதையா இருக்கணும். ஒவ்வொரு செயல்கள செஞ்சா, ஏதாவது நம்ம லா ஆஃப் நியூட்டன்ஸ் லா படிச்சிருக்கோம் இல்லைங்களா? எவ்ரி ஆக்ஷன் ஹாஸ் இட்ஸ் ரியாக்ஷன். ஒவ்வொரு செயலுக்கும் வந்து ஒரு ஸ் ஒரு எதிர்வினை எ உண்டு. எதிர் ரியாக்ஷன். செயல். எதிர் செயல். கரெக்ட்டா மாத்தாஜி? எவ்ரி ஆக்ஷன் இட்ஸ் எதிர்வினை. ரியாக்ஷன். இல்லைங்களா? கரெக்ட் இல்லையா? ம். ஒவ்வொரு செயலுக்கும் வந்து நமக்கு நம்ம செய்யற செயலுக்கு ஒரு எதிர் செயல் இருக்கு இல்லையா? எவ்ரி ஆக்ஷன் ஹாஸ் இட்ஸ் ரியாக்ஷன். நம்ம இதுல இப்ப இங்கிலீஷ்ல நம்ம படிப்போம் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு செயலுக்கு வந்து எதிர் செயல்கள் இருக்கு. நம்ம என்ன செஞ்சாலும் எப்படி வந்து சிம்பிளா நம்ம வாழ்க்கையில நடைமுறை வாழ்க்கையில நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. பந்த தூக்கி போட்டேன்னு வச்சுக்கோங்க, எப்படி போடுறோமோ அது திரும்பி வரும்னு அப்படின்னு சொல்லுவாங்களே. நம்ம என்ன செயல்கள் செய்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி நம்ம பலன்கள் வரும். அதாவது இன்னும் சிம்பிளா புரிஞ்சுக்கணும்னா விதை விதைத்தவன் வினை அறுப்பான்னு சொல்லுவாங்க இல்லையா? நம்ம என்ன விதைக்கிறோமோ அதுதான் நம்ம வந்து அறுவடை பண்ண போறோம். அதனால எந்த செயல்கள் செய்றோன்றத நம்ம ஜாக்கிரதையா இருக்கணும். அதனால இனிமேல் நம்ம என்ன செயல்கள் செஞ்சாலும் அட்லீஸ்ட் ஒரு சமைக்கிறோமா, சரி கடவுளுக்கோசரம் நான் இத சமைக்கிறேன். வீடு பெருக்குறோமா, இது கடவுளுடைய வீடு. அந்த வீட நான் கிளீன் பண்றேன். அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாவத்தினால நம்ம செயல்கள செய்யணும். ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஒரு ஸ்டோரிக்குள்ள போலாம். அரசர் வந்து என்ன செயல் பண்றாரு? என்ன ஆகுதுன்றத நம்ம இதுல டேக் ஹோம் மெசேஜ் நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? கர்ம நடவடிக்கைகள் காரணமாக நிர்காவின் வீழ்ச்சி. கர்ம நடவடிக்கை. இவர் வந்து ஒரு நல்ல அரசர். ஓகே. அவர் நல்ல தான தர்மங்கள் எல்லாம் பண்ணிட்டு வந்தார். ஓகேங்களா? அவர் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்தரும் கூட அவர் வந்து பண்றாரு, என்ன பண்றாரு, ஆ யூசுவலா அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுக்கு வந்து மரியாதை குடுப்பாங்க. பொதுவாவே எல்லாருமே பிராமணர்கள், பசுக்கள வந்து நம்ம நல்லா பாதுகாக்கணும். இல்லைங்களா? ஸோ கிருஷ்ணரே வந்து பார்த்தீங்கன்னா, பிரம்மனோ தேவா. ஏன்னா அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா, பிராமணர்களுக்கு வந்து சேவை செய்வார். அதாவது ஒரு முறை சுதாமா அவர்கிட்ட போறார். அவருக்கு எல்லா விதமான உபசரணங்களும் செஞ்சார். ஓகே. பிராமணருக்கு வந்து அவ்வளோ அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ். ஓகேங்களா? நம்ம தான தர்மம் அவங்களுக்கு குடுக்கணும். ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு, அவர் அரசவைக்கு வந்த ஏழை பிராமணருக்கு பசுக்கள குடுத்து அனுப்பிச்சார். அவரு அரசர் இல்லையா? அ பல வகையான பசுக்கள் இருக்கு. ஆயிரக்கணக்கான பசுக்கள் இருக்கு.
இருக்கு. ஓகே. அந்த பசுக்கள் என்ன பண்ணும்னா, மேய்ச்சலுக்கு காலையில போகும். சாயங்காலம் வந்து திரும்பி வரும். மேய்ச்சல் எல்லாம் முடிச்சுட்டு, ஸோ அத வந்து அந்த மாடு மேய்ப்பவர் என்ன பண்ணுவாரு, கட்டி ஒரு குட் அம் மாட்டு கொட்டாயில வைப்பார். சரி இவரு என்ன பண்ணாரு, தானத்த குடுத்தது அந்த பசு வந்து போம்போது பிராமணன் கூட போச்சு. அன்னைக்கு சாயங்காலம் என்ன ஆச்சுன்னா, தன்னோட மேய்ச்சல் எல்லாம் பேய்ச்சுட்டு அதே மாமூலியா அரசனுடைய மாட்டு கொட்டாய்க்கு வந்துருச்சு. இது யார் யாரு கவனிக்கல? அந்த மாடு மேய்ப்பவனும் கவனிக்கல. அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்டும் கவனிக்கல. ஸோ இவங்களுக்கே கவனிக்கல. எங்கருந்து அரசனுக்கு தெரிய போது? அதனால அரசனுக்கும் வந்து தெரியல இந்த விஷயம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் இன்னொரு பிராமணன் வந்தார். சரி பிராமணன் வந்திருக்காரேன்னு சொல்லிட்டு பசு வந்து தானம் பண்றாங்க. சாதாரணமா பசுவ தானம் பண்ண மாட்டாங்க. நல்ல ஆரோக்கியமா இருக்கக்கூடிய பசுக்கள வந்து தானம் குடுப்பாங்க. அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பட்டு பீதாம்பர துணிய அணிவிச்சு, அப்புறம் கொம்புக்கெல்லாம் வந்து தங்க கிரீடங்கள்லாம் அணிவிச்சு, காலுக்கெல்லாம் வெள்ளி கொலுசுகளெல்லாம் அணிவிச்சு, அப்படிதான் தானங்கள குடுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ தேவையான பொருளு, தானியங்கள் எல்லாம் குடுத்து அனுப்புறாரு 2வது வந்த பிராமணனுக்கு. சரி இவரு வந்து 2வது பிராமணன் போறாரு. முதல் பிராமணன் 2 பேரும் வந்து ஒரு தெருவுல வந்து சந்திக்கிறாங்க. "என்ன ஆச்சு? இது என்னோட பசு இல்லையான்னு?" அப்படின்னு கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. "என்னோட பசு தானே இது. எப்படி உன்கிட்ட வந்துச்சுன்னு?" அப்படின்னு கேட்கிறார். "இல்ல, இல்ல. இது என்னோட பசு. இப்பதான் நான் வந்து அரசர்கிட்ட வந்து தானமா வாங்கிட்டு வரேன்" அப்படின்னு சொல்றார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது, "இல்ல, இல்ல. வா. நேத்து தான் எனக்கு இது தானமா குடுத்தாரு. நம்ம போய் கேட்கலான்னு" சொல்லிட்டு அவங்க போறார். ஓகே. அரசவைக்கு போறாரு. ஸோ இந்த பிக்சர்ல இப்ப பாருங்க. அரசர் வந்து நின்னு நமஸ்காரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் ஒரு பிராமணன், அந்த ஒரு பக்க பிராமணன், நடுவுல ஒரு பசு இருக்கு. இந்த பிக்சர பார்க்குறீங்க இல்லையா? ஸோ அவர் வந்து என்ன சொல்றாரு, கேட்குறார். "எனக்கு இது மாரி ஆ குடுங்கன்னு" அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. ஆ அதுக்கு வந்து என்ன சொல்றாரு, "இல்ல, இது வந்து அ எனக்கு தானமா குடுத்தாரு. என்னோட இதுன்னு" சொல்லிட்டு இன்னைக்கு வாங்குன பிராமணன் சொல்றார். நேத்து பிராமணர் வந்து, "இல்ல, இல்ல. எனக்கு இதுதான் வேணும்ன்றார்." அரசர் வந்து அவங்க கிட்ட பணிவா கேட்கிறார். "பிராமணரே, நீங்க இத குடுத்துடுங்க. நான் உங்களுக்கு வேற குடுக்குறேன்றார்." ம் நேத்து வந்த பிராமணனும் ஒத்துக்கிறது இல்ல. இன்னைக்கு வந்த பிராமணரும், "இல்ல, எனக்கு இதுதான் வேணும்." 2 பேருமே அடம் பிடிக்கிறாங்க. ஸோ இப்ப வந்து அவருக்கு வந்து அ பிராமணர்கள் வந்து கோவம் வந்து அவர திட்டிட்டு போயிடுறாங்க. ஸோ இந்த இது என்னாச்சு, அவர் வேணும்ட்டுக்கே செய்யல இந்த விஷயம் இல்லையா? வேணும்த்துக்கே வந்து இந்த விஷயம் செய்யல. பட் எதார்ச்சியா வந்து நடந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால என்ன ஆகுது, அவர் அதன் விளைவா வந்து என்ன ஆறாரு, அடுத்த ஜென்மத்தில வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கிணத்துல ஒரு பிக்சர் பார்க்குறீங்க இல்லையா? ஓகே. ஆ. ஓ! இது வந்து தவறு. வேணுமித்துக்கே செய்யல. பட் ஒரு தவறு நடந்துடுச்சு. இல்லையா? இந்த தவறின் காரணமாவ அடுத்த ஜென்மத்தில அவர் வந்து ஒரு பல்லியா பிறக்கிறார். பல்லியா பிறந்து ஒரு அ கிணத்துல இருக்கார். ஓகே. பிராமணர வந்து திருப்திப்படுத்தலன்றதுக்கோசம் ஒரு பாவத்தான இவர் வந்து இப்படி பிறக்கிறாரு. பல்லியா பிறக்கிறாரு. அவர் ஒரு வறண்ட கிணத்துல இருக்கிறாரு. வறண்ட கிணத்துல இருக்கிறார். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணருடைய பேர பசங்க வந்து அந்த இடத்துல வந்து விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம பசங்க விளையாடுவாங்கல்ல, பந்து, பேட் எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு, அது மாரி அவங்களுடைய பேர பசங்க விளையாடிட்டு இருக்கும்போது, பந்து வந்து எதார்ச்சியா அந்த கிணத்துக்குள்ள விழுந்துருது. ஸோ, அவங்க வந்து எல்லாம் முயற்சி பண்றாங்க, கிணத்துல விழுந்து எடுக்கணும்னு சொல்லிட்டு, அந்த பசங்க யாராலயும் முடியல. சரி தாத்தா, தாத்தா நீ வா தாத்தா, இது மாரி பந்து கிணத்துல விழுந்துருச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஓகேங்களா? ஸோ வந்து அவரு என்ன பண்றாரு, பார்க்குறார். பார்த்துட்டு அந்த பந்த எடுக்குறார். பந்த எடுக்கும்போது அவருடைய கை வந்து என்ன ஆகுது, அந்த பல்லி மேல விழுது. ஸோ அந்த பல்லி வந்து என்ன ஆகுது, மாறுறாரு. என்னவா இருந்தாரு, அரசரா மாறுறார். அப்போ வந்து என்ன ஆகுது, அவருக்கு கிருஷ்ணரால வந்து முக்தி கிடைக்குது. ஓகேங்களா? செயல்களின் பயனற்ற தன்மையை மன்னர் மிர்கா ஒப்புக்கொள்கிறார். எனவே பக்தி சேவை என்பது ஆன்மாவுக்கு ஒரு நல்ல செயல்பாடு மட்டுமே. நம்ம பாட்டுக்கு கர்மங்கள பண்ணிட்டு இருந்தா, அதனால என்ன ஆகுது, நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? நல்லது செஞ்சா புண்ணியம் வரும், தவறு செஞ்சா பாவங்கள் வரும்னு சொல்லிட்டு, அதனால நம்ம அனுபவிப்போம். யாரா இருந்தாலும் அனுபவிப்போம். அதனால வந்து நமக்கு மோட்சத்தையும், முக்தியும் குடுக்குறது வந்து பக்தியும் குடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணர் தான். இல்லைங்களா? ஸோ அதனால நம்ம என்ன செய்யணும்? பக்தி சேவை செய்யணும். அதுதான் வந்து கிருஷ்ணரும் சொல்றார். அர்ஜுனனுக்கு பதில். ஓகேங்களா? இந்த 2 ஸ்லோகத்துல நம்ம இது மாதாஜி ஆமா தம்பி. மாதாஜி எனக்கு ஒரு டவுட்டும் மாதாஜி. ஆமா தம்பி. ஃபர்ஸ்ட் பிராமணர் வந்து வாங்கிட்டு போனாங்க. அவங்களோட கவனக்குறைவுனால அந்த பசு மறுபடியும் அரசன்ட்டே வந்துருச்சு. அரசன் அது தெரியாம செகண்ட் பிராமணர்ட்ட கொடுத்துட்டாங்க. இதுல அரசன் எதுக்கு மாதாஜி பள்ளியா
வந்தாங்க? அது புரியலையே. தவறு தானே. ஒருத்தருக்கு கொடுத்த பொருளை இன்னொருத்தருக்கு எப்படி கொடுக்க முடியும்? அது அவங்க தெரியாம தானே மாதாஜி குடுத்தாங்க. அந்த தவறுக்கு தான் அவர் அனுபவிக்கிறாரு. நம்ம ஓ! தெரிஞ்சு ஓ! செஞ்சாலும் சரி, தெரிஞ்சு தெரியாம பண்ணாலும், செஞ்சாலும் தெரியாம பண்ணாலும் தவறு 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 தான். தவறு தான். ஓ ம். பகவான். தவறு தவறு தான் இல்லையா? அதுதான். ஓகே, ஓகே. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ம். ஹரே கிருஷ்ணா. ஸோ ஸோ அதனால தான் என்ன பண்றாரு, கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, பக்தியுடன் செயலை செய்யின்னு சொல்லிட்டு பதில் கொடுக்குற 2வது ஸ்லோகத்துல. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆம், ஆம். வேற ஒருத்தவங்க இந்த ஸ்லோகம் படிங்க. ஹரே கிருஷ்ணா. வசந்தி சிவா மாதாஜி. ஆ. பிரேமா விக்னேய ச நித்ய சந்நியாசி யோ ந த்வேஷ்டி ந காங்கசதி நிர்த்வந்த்வோ ஹி மகாபாஹோ சீகம் பந்தாத் பிரமுச்யதே. ஹரே கிருஷ்ணா. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, எல்லா இருமைகளிலிருந்தும் விடுபட்டுள்ள அத்தகைய பௌதிக பந்தங்களில் எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். ஸோ இங்க என்ன சொல்றாரு, நீ முக்தி அடையணும்னா என்ன பண்ணணும்னா இந்த இருமையிலிருந்து வரணும். இந்த உலகம் பார்த்தீங்கன்னா இரட்டிப்பானது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா சுகம் இருக்கும், துக்கம் இருக்கும், புகழ்ச்சி இருக்கும், இகழ்ச்சி இருக்கும், மானம் இருக்கும், அவமானம் இருக்கும். இது எல்லாத்தையும் வந்து நம்ம சமமா பார்க்கறதுக்கு எடுத்துக்கணும். அப்பதான் வந்து என்ன ஆகும், நம்ம மனசு வந்து ஸ்திடமா ஸ்ட்ராங்கா இருக்கும். இல்லைன்னா கஷ்டப்படும். ஓகேவா? ஸோ நம்ம சில நேரத்துல வந்து சில விஷயம் பண்ணோம். இதை வந்து இப்படி பண்றேன், எனக்கு இந்த பலன் கிடைக்கும்னு சொல்லிட்டு மோஸ்ட் ஆஃப் த டைம் நம்ம வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா அது நடந்திருக்காது. உண்மை. என்ன நடந்துச்சோ அதை தான் நம்ம ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மையில இருக்கணும். இதுதான் நமக்கு எல்லாருக்கும் நடந்திருக்குது இல்லையா? ஸோ இந்த நிரந்தரமான வெறுப்பு வெறுப்பு அற்றிலிருந்து வெளியே வந்த வந்து நிரந்தரமான சன்னியாசி ஆவான். சன்னியாசின்னு என்ன? எல்லாத்தையும் வீட்டில் விட்டுட்டு ஒரு துண்டை தூக்கி தோல்ல போட்டுட்டு காட்டுக்கு போறதா? இல்ல இல்ல. இந்த உலக செயல்களை வந்து நம்ம செய்யணும், நமக்கு விதிக்கப்பட்டல மனசுக்குள்ள வந்து அந்த டிட்டாச்மெண்ட் பற்றற்ற நிலையில இருக்கணும். ஓகேங்களா? நம்ம எப்படி அதுக்கு எப்படி இருக்கணும்னா, இந்த தாமரை பூ இருக்கு இல்லையா? எப்படி தாமரையில நீர் மேல் சொல்லுவாங்க இல்லையா? நம்ம செயல்களை செய்யணும். பட் பந்தத்துக்குள்ள சிக்கிக்க கூடாது. நான் தான் செய்றேன், நான் தான் கர்த்தான்ற எண்ணம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப என்ன பண்ணுவோம்? நமக்கு நல்லது கிடைச்சிச்சுன்னா நம்ம சந்தோஷப்பட்டு காலரை தூக்கிட்டு பெருமையா இருப்போம் இல்லையா? அதே ஏதாவது தவறா நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ நான் தவறு பண்ணிட்டேன்னு சுரண்டி விழுந்துரும். இல்ல இது சமமா கிருஷ்ண உணர்வோட செஞ்சேன்னா கிருஷ்ணரோட இச்சை, இது அவரோட ஏதோ ஒரு பிளான் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு எடுத்துட்டு போகணும். அதாவது நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணணும். இமிடியேட்டா சாங்ஷன் ஆயிடுச்சுன்னா சந்தோஷப்படும். அது கொஞ்சம் நாள் கழிச்சு ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சரிடான்னு அப்படின்னு ஏத்துப்போம். கிடைக்கவே இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து நம்ம மனசு சோடக்கூடாது. அப்போ என்ன நினைக்கணும், கிருஷ்ணர் எனக்கு இதை விட ஏதோ ஒன்று சிறப்பா கொடுக்க போறாரு, அதனால தான் இது வந்து நடக்கலைன்ற மனப்பான்மை பக்தர்களுக்கு வரணும். ஓகேங்களா? பக்தர்கள் அப்படிதான் வாழ்வாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பௌதீக பந்தத்திலேருந்து நம்ம வெளியே வரணும். இந்த பௌதீக உலகத்துல தான் வாழணும். கணவன், மனைவி, குழந்தை, குடும்பத்திலோட வாழணும். பட் மையமா கிருஷ்ணரை வச்சு வாழணும். அப்ப வந்து பாத்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த உறவுக்குள்ள வந்து நிறைய இருக்கக்கூடிய கசப்புகள் எல்லாம் வந்து படிப்படியா குறையறத நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ எனக்கு வந்து இப்படி ஒரு உறவுகள் இருக்குன்னா இதுக்கு காரணம் என்னுடைய கர்மா. இதுல வந்து நான் வந்து கிருஷ்ணரை மையமா வச்சுட்டு எனக்கு வந்து இவங்க கணவனா கிடைச்சிருக்காங்க. இவங்கள வந்து நான் எப்படி கிருஷ்ண உணர்வுல இவங்கள நான் எப்படி யூஸ் பண்ணிட்டு என் பக்திக்கு முன்னேறணும். என் பசங்களுக்கு நான் எப்படி பக்தி குடுக்கணும். அவங்கள எப்படி பக்தியில அந்த மாரி ப்ராசஸ் தான் நமக்கு இருக்கணும். சரிங்களா? ஓகே. ஸோ இது மாரி இருந்தா நம்ம இருமையிலிருந்து விடுபட்டு பௌதீக உலகத்துல பந்தங்கள்ல இருந்து விடுதலை ஆவோம். இது வந்து அவ்வளோ அளவுக்கு ஈஸியா நடக்கிற ப்ராசஸ் இல்ல. மெல்ல மெல்லமா கண்டிப்பா சக்சஸ் ஆகும். பற்றுதல் வந்து அவ்வளோ அளவுக்கு ஈஸியா விட முடியாது. பட் முயற்சி திருவினை ஆக்கும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்க ஒரு ஸ்டோரி இருக்கு. ஹரிதாஸ் தாக்கூர் தன் இடைவிடாத கிருஷ்ண ஜப மகிமையால் வேசிய ஸ்திரீ மனம் திருத்தி கிருஷ்ண பக்தி மார்க்கத்தில் திருப்பினார். ஓகேங்களா? இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க ஒருத்தர் வந்து சன்னியாசி உட்கார்ந்துட்டு இருக்காரு இல்ல, அவர் பேர் வந்து ஹரிதாஸ் தாக்கூர். ஓகே. ஸோ நம்ம ஒரு நாள் பிரம்ம விமோக லீலை ஸ்டோரி பார்த்தோம். ஞாபகம் இருக்கா? அவர் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலையில வந்து பிரம்ம விமோகன லீலை பண்ணாரு. அதே கிருஷ்ணர் இந்த கலியுகத்துல வரும்போது சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாரு. அவர் இருக்கும்போது இவரு பிரம்மா வந்து என்னவா வந்தாருன்னு பாத்தீங்கன்னா,
ஹரிதாஸ் தாக்கூரா வரார். அதாவது நம்ம வந்து ஸ்கூல்ல எல்லாம் ட்ராமா பண்ணும்போது, இல்ல நம்ம பசங்கள ட்ராமாத்துல கலக்கும்போது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு வேஷம் குடுப்போம். இல்லையா? ஆமாவா? இல்ல. ஒரு டீமா போயிட்டு தான் அந்த நாடகையோ, ஒரு குரூப் டான்ஸையோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு வருவாங்க. அது மாரி கடவுள் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு லீலை பண்றதுக்கு வந்து ம் ஒரு குரூப் ஆஃப் டீம் ஆஃப் மெம்பர்ஸோட வரார். வரும்போது அவர் என்ன சொல்லுவார், "நீ நீ இந்த இந்த ரோல் ப்ளே பண்ணணும். நீ நான் வர்றதுக்கு முன்னாடி போய் அவதாரியம் பண்ணி" இப்ப வந்து தேவகி மாதா, யசோதா, நந்த மகாராஜா, வசுதேவர் எல்லாம் கிருஷ்ணர் வர்றதுக்கு முன்னாடி வந்துட்டாங்க. ஸோ நீங்கல்லாம் போங்க. உங்க ரோல் ப்ளே பண்ணுங்க. நான் வரேன். நம்ம ஒரு ஒரு சீன்ல ஒவ்வொரு கதாபாத்திரத்த வந்து உள்ள நுழைப்போம் இல்லையா? அது மாரி தான் கிருஷ்ணர் கூட வந்து பார்த்தீங்கன்னா, அவர் அவதரிக்க போறாருன்னும்போது ஒவ்வொரு கதாபாத்திரமா வராரு. ஒரு ஒரு கதாபாத்திரத்த நிர்ணயிக்கிறார். அது மாரி பிரம்மா வந்து இங்க ஹரிதாஸ் தாக்கூரா வராரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, முசல்மான் குடும்பத்துல பிறக்குறாரு. அது இருந்தாலும் அவர் நாம ஜபத்த பண்ணிட்டு இருந்தாங்க. அத பார்த்து நெறைய பேருக்கு பொறாம. ஏன்னா இவருக்கு பெயர், புகழ்ச்சி கிடைக்குதேன்னு சொல்லிட்டு, அ பொறாம. அவர ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அரசர்கிட்ட சொல்லிட்டு பனிஷ்மென்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா 22 மார்க்கெட்ல வந்து அடிப்பாங்க. யோசிச்சு பாருங்க. ஒரு இடத்துல அடிச்சு ஒருத்தன போட்டாவே அவனுக்கு உயிர் இருக்காது. இது மாரி எல்லாரும் மீட் பண்ற இடத்துல 22 சந்தையில வந்து அடிப்பாங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா, என்ன பிரார்த்தனை பண்றாங்கன்னா, என்ன அடிக்கிறவங்க தெரியாம அடிக்கிறாங்க. அவங்கள மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவார். ஓகேங்களா? ஒரு ஸ்டேஜ்ல எல்லா அடிக்கிறவங்களுக்கே டயர்ட் ஆகும். அடிச்சு அவருக்கு நினைவில்லன்னு தெரிஞ்சோனே எடுத்து அ த தண்ணீல போட்டுருவாங்க. நதியில போட்டுருவாங்க. அவரு பார்த்தீங்கன்னா, அந்த கரையில எழுந்து சாதாரணமா நடந்து போவாங்க. அப்ப அடிச்சவங்களுக்கே வந்து பயமாயிடும். என்னடா! அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து இப்படியெல்லாம் நெறைய பேர் டார்ச்சர் பண்ணுவாங்க. அவர் இருந்தாலும் நாம ஜபத்த விடவே இல்ல. "நீ வந்து நம்ம குலத்துல பிறந்துட்டு, இந்த மந்திரத்த சொல்லிட்டு இருக்கியான்னு" சொல்லிட்டு தண்டனைக்கோசம் இத பண்ணாரு. இன்னொருத்தர் வந்து அவர் மேல வந்து ரொம்ப பொறாம இருந்துச்சு. இவர் வந்து ரொம்ப பெயர் புகழோட இருக்காருன்னு சொல்லிட்டு, இவர எப்படியாவது அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, ஒரு வேசிய அனுப்புறாங்க. அந்த வேசி ரொம்ப அழகான ஸ்திரீ. அவங்கள அனுப்பிச்சு விடுறாங்க. அவங்க சொல்றாங்க, "3 நாளைக்குள்ள நீ ஏதாவது பண்ணி அவர அவமானப்படுத்துற மாரி செயல் பண்ணிட்டு வான்னு" அப்படின்னு சொல்லிட்டு. நான் உனக்கு கூட 2 பேர அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அதுக்கு சாட்சி சொல்லணும் இல்லையா? அதனால இந்த 2 பேர அனுப்புறேன்னு சொல்லிட்டு. சரி இந்த அம்மா சொல்லுவாங்க, "இல்ல, இல்ல நானே ஃபர்ஸ்ட்டு போறேன். அதுக்கு அடுத்த நாள் நீங்க அனுப்பிச்சு விடுங்க" அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு இந்த அம்மா போவாங்க. போயிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா, நாம ஜெபம் பண்ணிட்டுருப்பார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா, 3,00,000 முறை பண்ணுவார். நம்மள மாதிரி 1 மாலை, 2 மாலை, 16 மாலை இல்ல. 3,00,000 முறை பண்ணுவார். அதாவது 192 மாலை பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ நமக்கு வந்து பிரபுபாதா சொன்னது குறைந்தபட்சம் 16 மாலைகள் பண்ணுங்க. அதாவது 2 மணி நேரம் ஆகும் நம்ம பண்ணோம்னா, ஒரு மாலை பண்றதுக்கு 7 நிமிஷம் ஆகும். ஓகேங்களா? ஸோ 7 டூ 8 நிமிஷம் ஆகும். ஓகேங்களா? ஸோ இவர் வந்து என்ன பண்றாரு, இவங்க வந்து சொல்றாங்க, "எனக்கு இது மாரி என்னோட ஆசை இருக்கு. அத நிறைவேத்துங்கன்னு" வந்து அந்த வேசி வந்து சொல்லுவாங்க. "அப்படியா? சரி நீ உட்காரு. நான் வந்து ஒரு உறுதி எடுத்திருக்கேன். நாம ஜெபம் இத்தன முறை பண்ணணும்னு சொல்லிட்டு, அத முடிச்ச உடனே நான் வந்து உன்னோட ஆசைய நிறைவேத்துறேன்" அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவரும் உட்காந்துட்டு நாம ஜெபம் பண்ணுவாங்க. அந்த அம்மாவும் பக்கத்துல உட்காந்துட்டுருக்கும். இவர் வந்து முடிக்கல கணக்கு. அதனால வந்து என்ன ஆகுது, அந்த இரவு கழிஞ்சு பொழுது விடிஞ்சிருச்சு. அந்த அம்மா வந்து கிளம்பி போயிடுது. ஸோ இது என்ன போய் சொல்றாங்க, "இல்ல ஃபெயிலியர் ஆயிடுச்சு. நான் நாளைக்கு வந்து இல்ல முடிச்சுட்டு வரேன்னு" சொல்லிட்டு அந்த அம்மா சொல்லிட்டு வருவாங்க. அடுத்த நாள் அதே மாரி சாயங்காலம் வருவாங்க. அது மாரி சொல்லுவாங்க, "என்னோட ஆசைகள வந்து நீங்க நிறைவேத்தணும்." "அப்படியா? சரி நிறைவேத்துறேன். நாம ஜெபம் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. நான் முடிச்சுட்டு நான் வரேன். என்னோட கடமைகள முடிச்சுட்டு வரேன்." அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா, அவரும் வந்து முடிக்க முடியாது. அவர் வந்து நைட்டு ஃபுல்லா அந்த அம்மா வந்து அங்கேயே இருப்பாங்க. இவர் நாம ஜெபம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அம்மா தூங்கிடுவாங்க. ஸோ இந்த 2வது நாளும் வந்து அ தோ வீழ்ச்சி அடையறாங்க அந்த அம்மா. 3வது நாள் வராங்க. எப்படியாவது நான் வந்து இன்னைக்கு வந்து ஜெயிக்கணும், அவர வீழ்ச்சி அடைக்கணும், அவர் பெயர் வந்து அவமானப்படுத்தணும்னு சொல்லிட்டு வராங்க. மறுபடியும் 3வது நாள் வந்து சொல்றாங்க, "பாருங்க 2 நாள் இப்படி பண்ணிட்டீங்க. இன்னைக்கு வந்து முடியாது. நீங்க வந்து என்னோட ஆசைய நிறைவேத்தணும்னு" அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து ஹரிதாஸ் தாக்கூர் வந்து என்ன சொல்றாரு, "கண்டிப்பா நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட்ஸ் பெண்டிங் இருக்கு. நாம ஜெபம் பண்றேன்" அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நாம ஜெபம் பண்ணுவார். ஓகேங்களா? அடுத்த நாள் காலையில ஆயிடுது. அந்த அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, மனமாற்றுதல் வருது. என்னன்னா, நானும் இந்த ஜெபத்த பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? ஸோ அப்ப வந்து என்ன சொல்லுவாருன்னு பார்த்தீங்கன்னா, "நீ வந்து சம்பாரிச்சு வச்சிருந்த காச எல்லாத்தையும் போயிட்டு தானம், தர்மம் பண்ணிட்டு வான்னு" அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அம்மா இமிடியேட்டா போவாங்க. எல்லாத்தையும் வித்து எல்லாருக்கும் தானம் பண்ணிட்டு அவங்க வருவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த தீட்சைய குடுத்துட்டு, நாம மந்திரத்த குடுத்துட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அந்த குடில விட்டே கிளம்பி போயிடுவார். ஓகேங்களா?
ஸோ இதுலேருந்து நம்ம என்ன அந்த அம்மா அதுக்கு பிறகு 3,00,000 முறை பண்ண ஆரம்பிச்சாங்க. அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு நிறைய பக்தர்கள் வந்தாங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரிஞ்சுன்னா 2 விஷயம் புரிஞ்சுக்கணும். நாமத்துடைய மகிமை. ஓகே, எவ்வளோ அளவுக்கு தீய எண்ணங்களை கொண்டவங்களை கூட ஒரு நாமம் வந்து மாற்றுன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. நாமம் வந்து மாற்றோன்றதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா, தூய பக்தர்களுடைய சவகாசம் இல்லையா? அவங்கள வந்து பாருங்க, கொஞ்ச நேரம் தான் இருக்கிறாங்க அவர். தூய பக்தர்கிட்ட எப்படி இந்த காந்த சக்தின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம சின்ன வயசுல இந்த மேக்னெட்டை வச்சுட்டு மண்ணுல போயிட்டு இப்படி மண்ணுல இது பண்ணிட்டு பேப்பர்ல வச்சு அந்த மேக்னெட் பார்ட்டிகல்ஸ் எல்லாம் அந்த காந்த பொருளை வந்து பிரிப்போம். நீங்க யாராவது பண்ணியிருக்கீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆமா மாதாஜி. பண்ணிருக்கோம். ஸோ அந்த மணல்ல பெரட்டி ஹரே கிருஷ்ணா. அந்த வலிமை இருக்கும். எப்படி வந்து அந்த தூய பக்தர்களுடைய சக்தி வந்து அவ்வளோ அளவுக்கு இருக்கும். எவ்வளோதான் கெட்டவங்களா இருந்தாலும் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கிட்ட இருக்க அந்த புனித நாமத்தின் மகிமை அவங்க சொன்னனால அந்த பவித்திரம் அவங்க கிட்ட இருக்கும். அவங்கள வேற்றாவே வந்து மாத்தும். அது ஒண்ணு தெரிஞ்சுக்கணும். நாமத்துக்கு நம்ம வந்து சொல்றோம், இந்த கலியுகத்துல வந்து கடவுள் வேற இல்ல. நாம ரூபத்துல இருக்காரு, சப்தமா இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. அதனால நம்ம புரிஞ்சுக்கிட்டு இதனோட வேல்யூ தெரிஞ்சுக்கிட்டு நம்ம உணர்ந்து பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ எல்லாரும் சேர்ந்து ஒரு முறை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் சொல்லலாம். எல்லாம் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. எஸ். ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம ராமா ஹரே ராமா ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ எவ்ரிவன். ஸோ கிருஷ்ணா. இதுதான் பக்தியோட வலிமை இல்லைங்களா? ஓகே. ஸோ ஆனால் எனக்காக அதை செய்யுங்கள், உங்களுக்கு நான் பழத்தை பார்த்துக் கொள்கிறேன். என்ன சொல்றாரு? உன்னோட செயல்களை நீ செய்ப்பா, உனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக்கிறேன், நீ அதை பத்தி கவலையே படாதன்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் சொல்றார். ஓகேங்களா? அந்த வார்த்தையை மாதிரி நமக்கு நம்பிக்கை இருக்கணும். நம்ம எப்படி இருக்கிறோம், பக்தர் அல்லாதவர் எப்படி யோசிக்கிறாருன்றதை நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் வந்து மாதாஜிக்கு வந்து நம்பர் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய பெயரு, உங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து ஷேர் பண்ணுங்க. மாதாஜி அட்டெண்டன்ஸ் எடுத்துப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஸோ நீ உன்னோட கடமை என்ன? விதைகளை விதை. ஓகேவா? ஆனா என்ன எதிர்பார்க்காத, பழத்தை எதிர்பார்க்காத. உனக்கு என்ன தேவையோ அதை நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை மாத்திரம் நீ செய்யின்னு அப்படின்னு சொல்ற. அதை வந்து நமக்கு கிருஷ்ண உணர்வோட செய்யின்றதை நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம எல்லாரும் வேலைக்கு போறோம், காசு சம்பாரிச்சிட்டு வரோம் இல்லைங்களா? அப்பாடி என்ன சொல்லுவோம்? இது என்னோட காசு, நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாரிச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். பொதுவா பக்தர் அல்லாத. ஓகேவா? அதனால இது என்னோடது, நான் என்னோடதுக்கோசம் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவார். அதே பக்தரானவர் என்ன சொல்றாருன்றத பார்க்கலாம். அவருக்கும் காசு கிடைக்குது. எல்லாமே கிருஷ்ணரின் கருணை இல்லையா? எல்லாமே வந்து கிருஷ்ணரின் கருணை. கிருஷ்ணர் இல்லாம எதையும் இருக்காது அப்படின்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் அ எல்லா சூழ்நிலையிலும் வந்து கிருஷ்ணர வந்து அவங்க ஒவ்வொரு நிமிஷம் வந்து ரியலைஸ் பண்ணுவாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க இந்த ஸ்லோகம் படிங்க. லதா மாதாஜி, ஆறுமுகம் பிரபு, வசந்தி சிவா, ராமகிருஷ்ணன், ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜ்மோகன். மாதாஜி நீங்க இல்ல, படிச்சீங்களா மாதாஜி போன ஸ்லோகம்? படிக்கல மாதாஜி. படிங்க படிங்க சரிங்க. படிங்க. பிரக்மண்யாதாய கர்மாணி சங்கமித்யக்த்வா கரோதியம் லிப்யத ந பாவனே பத்ம பத்ரம் இவாம் பஷா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பற்றின்றி ஹரே கிருஷ்ண மாதாஜி. பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலையின் எவ்வாறு நீரால் தீண்டப்படுவதில்லையோ அது போலவே அவன் பாவ விளைவுகளிலிருந்து தீண்டப்படுவதில்லை. ஸோ இப்போ நம்ம நிருகாரி விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும் இல்லையா? ஸோ நம்ம கடவுளை வந்து நினைச்சு பண்ணா அதனால எந்த ஒரு புண்ணியமும் வராது, பாவமும் வராது. எல்லாமே அவர் நல்லிஃபை பண்ணிக்கிறார். ஏன்னா அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அனுபவிக்கிறதுக்கோசம் தான் வரணும். இதே அந்த அனுபவத்துக்கோசமாவது நம்ம இந்த பூ உலகத்துல வரணும். அதனால பிறப்பு இறப்புன்ற சக்கரத்திலேருந்து நம்ம வரணும், வெளியே வரணும்னா அதுக்கு கிருஷ்ணர்கிட்ட வந்து சரணாகதி அடைஞ்சு நம்ம செயல்களை செய்யணும், நாம ஜபம் பண்ணணும். அப்ப அவருடைய லோகத்துக்கு போறக்கூடிய தகுதி நமக்கு வரும். ஓகேங்களா? இந்த ஒரு விஷயத்த வச்சு புரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த காற்று இருக்குது இல்லையா?
இந்த காற்று வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தோட்டத்து பக்கமா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மல்லிகைப்பூ தோட்டத்துக்கு பக்கமா வந்துச்சுன்னா, மல்லிகைப்பூ வாசம் எடுத்துட்டு வரும். அதே வந்து ஒரு நம்ம வீட்லேருந்து சமையல் கட்டுலேருந்து வந்துச்சுன்னா, அது ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லைங்களா? அதே வந்து ஒரு சாக்கடைய கடந்து வந்துச்சுன்னா, அந்த சாக்கடை துர்நாற்றத்த சுமந்துட்டு வரும். ஆனா காற்றோடைய தன்மை என்ன? எத எத கிடைக்குதோ அத எடுத்துட்டு, அதே இடத்துல விட்டுட்டு போயிட்டே இருக்குது. அது மாரி தான் இந்த மனித உடல் இருக்கு இல்லையா? இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கர்மத்துக்கு ஏத்த மாரி ஒவ்வொரு உடல் எடுக்குது. எப்படி இந்த காற்று வந்து ஒரு பூந்தோட்டத்துக்கு பக்கத்துல வந்துச்சுன்னா, நறுமணம் எடுத்துட்டு வருது. அது மாரி நம்ம கர்மத்துக்கு ஏத்த மாரி நம்ம உடல வந்து மாத்திக்கிட்டே இருக்கிறோம். இந்த ஆத்மா வந்து நித்தியமானது, உடல் வந்து மாறக்கூடியதுன்ற கான்செப்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்ப அத புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம செயல்களுக்கு வந்து நான் கர்த்தான்னு நினைக்க மாட்டோம். நான் கடவுளுடைய நித்திய சேவகன். நான் கடவுளுடைய அங்க துணுக்கு. இதுதான் என்னுடைய கான்ஸ்டிடியூஷனல் பொசிஷன்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பந்தம் வராது, பற்றுதல் வராது. நான் கடவுளுடைய நித்திய சேவகன்ன்றத நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்போ வந்து பற்றற்று நம்மளுடைய கடமைகள நம்மளால செய்ய முடியும். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண ம பிர சைத்த இது வந்து பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகா பிரபுவோட பிரபு மிஷன். ஆ ஹரே கிருஷ்ணா. சைத்தன்ய மகாபிரபுவோட மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா, ஆ ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்த போய் எல்லா இடத்துலயும் குடுக்கணும். இந்த கிருஷ்ண பிரேமைய வந்து ஃப்ரீயா குடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு தான். ஓகேவா? அவர் இருக்கிற சமயத்துல ஒவ்வொரு வீட்டாண்ட போயிட்டு கதவ தட்டி, நித்யானந்த பிரபு வந்து கதவ தட்டி டப்புன்னு கால்ல விழுந்துருவாங்க. யாராவது கதவ திறக்கறதுக்கு வருவாங்க இல்லையா? கால புடிச்சுட்டு, "ஒரு முறை மகாமந்திரம் சொல்லுங்கன்னு" சொல்லுவாங்களாம். அவங்க நற்கதி அடையறதுக்கு அவங்களே ப நித்யானந்த யாரு? சாட்சாத் பலராமர் இல்லையா? அவரு வந்து இந்த சேவைய வந்து செஞ்சார். ஓகேங்களா? இந்த மிஷன எடுத்துட்டு போணும்னு சொல்லிட்டு தான் பிரபுபாதா அவருடைய குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூருடைய கட்டளைப்படி மேலை நாட்டுக்கு போயிட்டு, அங்க போயிட்டு நாம ஜெபம் ஆரம்பிக்கிறாரு. இங்க உட்கார்ந்துட்டு இருக்காரு பாருங்க. இவர் தான் நம்மளுடைய சிக்ஷா குரு, இஸ்கான் ஃபவுண்டர் ஆச்சார்யா. இது வந்து மேற்கு இந்தியால நடக்குது. ஓகேங்களா? ஃபாரின்ல கண்ட்ரில போயிட்டு அவர் ஒரு தாம்ஸ்கின் ஸ்கொயர் ஃபீட்ன்ற ஒரு தாம்ஸ்கின் அந்த ஒரு பார்க்ல போயிட்டு பண்ணுவார். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆ, ஹரே கிருஷ்ணா. படிக்காதவங்க இந்த ஸ்லோகம் படிங்க. லதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜ்மோகன். ராமகிருஷ்ணன் பிரபு. ஓகே. சரி. யாரும் வாலண்டரியா வரல. யார் படிக்கிறோமோ படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே विद्या கிருஷ்ணா. विनय संपन्ने ब्राह्मणे कविहस्तिनि श्रीनि शैवष्टपाकश पण्डिता समदर्शिन ஹரே கிருஷ்ணா. அடக்கமுள்ள பண்டிதர்கள் தங்களது உண்மையான ஞானத்தின் வாயிலாக கற்றறிந்த தன்னடக்கமுள்ள பிராமணன் பசு, யானை, நாய், நாயை தின்பவன் என அனைவரையும் சமநோக்கில் காண்கிறான். இப்ப நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் ஆத்மா வந்து பாத்தீங்கன்னா, ஆத்மா வந்து நித்தியமானது. அது வந்து பாத்தீங்கன்னா உடலை மாத்திரம் மாத்திக்கிட்டே இருக்குது அவனுடைய கர்மப்படின்னு அப்படின்றத பார்த்தோம். ஒவ்வொரு ஆத்மாக்குள்ள வந்து யாருக்காக பக்கத்துல யாருக்காகனா பரமாத்மா. பரமாத்மா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கூட இருந்து நம்மள வழி நடத்துறாரு. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுகிட்ட ஒரு பண்டிதன் என்ன பண்றான், அது நாயா இருக்கட்டும், பூனையா இருக்கட்டும், இல்லையா? பசுவா இருக்கட்டும், யானையா இருக்கட்டும், நாயை தின்னும் சண்டாளனா இருக்கட்டும், நாய் மாம்சம் உண்ணவனா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் மரம், செடி, கொடி, பசு, யானை எதுவா இருந்தாலும் அதுக்குள்ள என்ன பார்க்குறாரு? ப பரமாத்மாவ பார்க்குறாங்க. எல்லாருமே ஜீவராசிகள். ஜீவாத்மாவ பார்க்குறான், பரமாத்மாவ பார்க்குறான். ஓகேவா? அந்த உயர்ந்த ஞானத்த வந்து அடைஞ்சிருக்கான். அதுதான் இங்க சொல்றாங்க, பண்டித சமதர்ஷினக. சமமா பார்க்கறக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு இருக்குது. எதனால? அவன் வித்யா வினய சம்பன்னே. வித்யா வினயன்னா கற்றறிந்த பிராமணர்களையும் அவன் எப்படி பார்க்கறான்? சமமா பார்க்கறான். நாயை உண்ணும் மாம்சத்தை உண்ணும் பவனையும், மாடு மேய்ப்பவனை எல்லாரையும் சமமா பார்க்கறான். ஓகே. பிராமணே கவி. கவி அஸ்தினி சுனி சைவஸ்ய பாச்சேக பண்டித சமதர்ஷினக. ஸோ சமமா பார்க்கக்கூடிய மனப்பக்குவம் அவனுக்கு வந்திருக்குது இல்லையா? ஸோ அதனால அவன் என்ன பண்ண மாட்டான், பாரபட்சம் இல்லாம சமமா ட்ரீட் பண்ணுவான். ஓகேங்களா?
ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்மளும் இந்த கான்செப்டுக்கு வரணும். ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆத்மாவை பார்க்கணும். ஜீவாத்மா பரமாத்மா இருக்காரு. ஸோ எல்லாரும் வந்து எல்லார்கிட்டயும் கடவுள் இருக்காருன்னு சொல்லும்போது நம்ம யாருக்காவது தவறு பண்ணுவோமா? இல்லையா? தவறு பண்ண மாட்டோம் இல்லையா? யாரையும் வந்து நம்ம துன்புறுத்த மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. ये हि शम्बर्ष जाबोगा तु गणो योनय एव दे आत्यन्तवन्द कौन्तेय न देषु रमते बुध. ஹரே கிருஷ்ணா. ஜடப்புலன்களின் தொடர்பினால் வரும் இன்பம் துன்பங்களுக்கு காரணமாக இருப்பதால் அறிவுடையோன் அதில் பங்கு கொள்வதில்லை. குந்தியின் மகனே, இத்தகைய இன்பங்களுக்கு ஆரம்பம் முடிவும் இருப்பதால் அறிவுடையோன் இவற்றினால் மகிழ்ச்சி அடைவதில்லை. ஸோ என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? இந்த ஜடப்புலன்கள் நம்ம உடம்பு வந்து பாத்தீங்கன்னா ஸ்தூல உடம்பு, பொருளால ஆனது இல்ல, பஞ்சபூதங்களால ஆனது. இந்த எந்த ஒரு காரியங்கள் இந்த காஸ்மிக் யூனிவர்ஸ், இந்த உலகத்தோட செய்யக்கூடிய எந்த செயல்களுக்கும் என்ன இருக்குது? இன்ப துன்பங்களுக்கு இருக்குது. ஆனா அறிவுடையவன் என்ன பண்றான்? அதெல்லாம் அனுபவிக்கவே மாட்டான் இல்லையா? சந்தோஷம் வந்தா துள்ளி குதிக்கவும் மாட்டான், துக்கம் வந்தா துவண்டு போய் உட்கார மாட்டான். இது மாதிரி இருக்கிறவன் வந்து பாத்தீங்கன்னா கற்றறிந்தவன், அறிவுடையோன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றார். ஓகே, நம்மளும் அதை வந்து நம்ம லைஃப்ல எல்லாமே நடக்கும். இருந்தாலும் நம்ம என்ன பண்ணணும்? இந்த பார்வையில சமவேத பண்டித தர்ஷனக போன ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா? அந்த பக்குவத்தை வர்றதுக்கு வந்து இது சொல்றது கஷ்டம். பட் தெரிஞ்சுக்கிட்டு மெல்ல மெல்லமா அப்ளை பண்ணலாம் இல்லையா? அப்ப என்ன ஆகும்? நம்ம மன வருத்தங்கள்லாம் வந்து கம்மியாகும் இல்லைங்களா? ஸோ இந்த கான்செப்டை புரிஞ்சுட்டு நம்ம லைஃப்ல அப்ளை பண்ணணும். ஓகே, ஸோ இந்த உலகத்துல என்ன இருக்கு? இப்ப பாக்குறீங்களே இந்த பிக்சர்ல என்ன தெரியுது? ஹரே கிருஷ்ணா. ஏதாவது தெரியுதுங்களா இப்போ? ஒரு லைட், யாருக்குமே எதுவுமே தெரியலையா? லைட் தெரியுது மாதாஜி. வேற என்ன தெரியுது? அப்புறம் லைட் மாத்திரம் தான் தெரியுதா? தூசி தூசி. பூச்சி இருக்கு இல்லையா? அந்த பூச்சி வந்து பாத்தீங்கன்னா லைட்டை பார்த்தா ஒரு பூச்சி வந்து லைட்டை பார்த்தோன்னே அட்ராக்ட் ஆகி அது போகும். அது போனா அந்த நெருப்பு சுட்டு அது இறந்து போகும். இருந்தாலும் அந்த பூச்சி என்ன ஆகும்? அந்த நெருப்பை நோக்கி போயிட்டே இருக்கும். அது பார்க்கும் தன்னோட இனத்தவர்கள்லாம் அங்க போயிட்டு இறந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது என்ன ஆகும்? ஒரு விஷயம் வந்து இன்பத்தை கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு அவங்க போறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன நடக்குது? துன்பம் மாதாஜி. துன்பம் இல்லையா? நம்மளும் அப்படிதான் இருக்கிறோம். ஆமா இல்லையா? நம்ம வந்து இந்த பற்றுதல்னால சில விஷயங்களை பண்றதை பண்ணிட்டு தான் இருப்போம். நம்ம அதுக்கு மன வருத்தத்தை அனுபவிச்சுட்டா இருப்போம் இல்லையா? நம்ம அதுக்கு காரணம் நம்மளுடைய பற்றுதல் இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன தெரியுது? மானுங்க மாதாஜி. மான். மானை வந்து பிடிக்கணும்னா ஒரு அழகான சப்தத்தை போட்டா போதும். அந்த சவுண்ட் இருக்கிற திசையை நோக்கி வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய புலன் இன்பத்துக்கோசம் என்ன ஆகுது? சிக்கிக்குது. ஓகேங்களா? இப்ப என்ன தெரியுது? தாமரை. அப்புறம் ஒரு வண்டு. வண்டு. தாமரை பூக்கிட்ட வந்து தேன் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வண்டு போகும். வண்டு போயிட்டு காலையில போகும். அந்த வண்டு வந்து தேன் ருசி ருசி சாப்பிட்டு இருக்கும். தாமரையோட குணாதிசை என்ன? சூரியன் மேல பட்டு அது மலரும். சூரியன் மறைஞ்சு அது என்ன பண்ணும்? சுருங்கிரும் மாதாஜி. இல்லையா? அந்த இதழ்கள்லாம் வந்து மூடிடும். அப்ப என்ன ஆகும்? அந்த குள்ளியே இருக்கிற வண்டு என்ன ஆகுது? மூச்சு முட்டி தவிக்க இறந்து போவோம். கஷ்டப்படுது இல்லையா? அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்ம புலன் இன்பத்துக்கோசம் சந்தோஷத்துக்கோசம் சில செயல்களை செய்யறோம். அதே நமக்கு வந்து பாதகமா ஆகுது. இப்ப என்ன தெரியுது? மீன். மீன். மீனை வந்து பிடிக்கணும்னா என்ன தூண்டில் பண்ணுவாங்க? தூண்டில் இருக்கிறது போய் சாப்பிட ஒரு போகுது. துண்டில கரெக்ட் மாதா, சூப்பர். ஒரு துண்டில வந்து கம்மை போட்டு அதுக்கு வந்து உணவு பொருளை வந்து போட்டு வைப்பாங்க. சாப்பாடு கிடைக்குதுன்னு போச்சு, அது என்ன ஆகுது? பிடிபடுது இல்ல. நம்மளும் இது மாதிரி ஏதோ ஒரு சூழ்நிலை வந்து சந்தோஷம் துக்கம் எனக்கு ஃபேவரபிளா இருக்குன்னு நினைச்சிட்டு நம்ம போறோம். பட் அது வந்து பாத்தீங்கன்னா நம்மள வந்து பிணைச்சிடுது. ஸோ நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும். ஓகேங்களா? இப்ப என்ன தெரியுது? யானை குழியில் இருக்குதுங்க மாதாஜி. ம் ஆண் யானையை பிடிக்கணும்னா என்ன பண்ணுவாங்க வேட்டைக்காரர்கள்? பெண் யானையை முன்னாடி விட்டுடுவாங்க. அந்த பெண் யானைக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க? ஒரு பெரிய குழி தோண்டிடுவாங்க. அது மேல வந்து
இலை இலைகளையும் கொம்புகளையும் வச்சு மூடி வச்சிருவாங்க. அந்த யானைக்கு தெரியாது என்ன பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து நேரா வந்து பெண் யானையை தான் பார்த்துட்டு இருக்கோம். அது பாட்டுட்டு போயிட்டு இருக்கோம். கீழே என்ன இருக்குதுன்னு கூட பார்க்காது. அப்ப என்ன ஆகுது, அது குழியில போய் சிக்கிக்குது. இது மாதிரி ஒவ்வொரு புலன்களுடைய ஆசைக்கோசம் வந்து என்ன ஆகுது, ஒரு ஒரு இடத்துல வந்து சிக்கப்படுகிறோம் இல்லையா? ஸோ உணவு, சத்தம், பால் உணர்வு, வெளி அப்புறம் வந்து இது இந்த தேன் வந்து வண்டு கோசமும், விட்டில் பூச்சி வந்து அந்த நெருப்பு கோசமும். இது மாதிரி ஒவ்வொரு உயிரினங்கள் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துக்கு வந்து உதாரணம் பார்த்தோம். இது எல்லாமே நமக்கு இல்ல, நம்மளும் பண்ணிட்டு இருக்கோன்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுல இருந்து நம்ம இந்த புலன் இன்பத்துல இருந்து வெளியே வர்றதுக்கு தான் இந்த எக்ஸாம்பிள்ஸ் வந்து நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகேங்களா? இதை நம்ம அப்ளை பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. இந்த ஸ்லோகம் படிங்க. शक्नोतीहैव सोढुं प्राक्शरीरविमोचनात् कामक्रोधात् वेगं स युक्त सशुद्धि नर. ஹரே கிருஷ்ணா. हरे ஒருவனால் कृष्ण. தனது தற்போதைய உடலை நீக்கும் முன்பு ஜட பொருள்களின் உந்துதல்களை பொறுத்து கொள்ளவும் காமத்தையும் கோபத்தையும் கட்டுப்படுத்தவும் முடிந்தால் அவன் நன்கு நிலை பெற்றவன் ஆவான். இவ்வுலகிலே அவன் மகிழ்ச்சியுடன் இருப்பான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஜட புலன்களின் உந்துதலை வந்து நம்ம என்ன பண்ணணும், பொறுத்து கொள்ளணும். இப்ப போன ஸ்லோகத்துல எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். அங்க வந்து பாத்தீங்கன்னா புலன் இன்பத்துக்கோசம் தான் போனாங்க. அந்த விட்டில் பூச்சியும் சரி, தேனு, மானு, யானை, மீன் இல்லையா? ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இன்பத்துக்கோசம் போயிட்டு என்ன பண்ணாங்க, தனக்குள்ள கஷ்டத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. நம்ம என்ன பண்ணணும், நம்மளுடைய உந்துதல்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தெரிஞ்சுக்கணும். காமத்தையும் கோபத்தையும் வந்து கண்ட்ரோல் படுத்தணும். ஓகே, நேத்து என்ன பார்த்தோம், பற்றுதல் இல்லாம இருக்கணும், பயம் கோபம் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு பார்த்தோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா உந்துதலை பொறுத்துக்கணும், காமம் இருக்கும், கோபத்தை எல்லாத்தையும் வெளியே வரும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நவீன உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்ன வயசா இருக்கும்போது வந்து நமக்கு அவ்வளவு அளவுக்கு மொபைல்ஸ் இல்லை, அவ்வளோ வீட்டில் நிறைய எல்லார் வீட்லயும் வந்து டிவி இருக்காது இல்லையா? இப்ப இருக்கிற சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் எங்க திரும்பினாலும் ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லையா? நம்ம வந்து இப்போ வந்து இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை வந்து நல்ல வழியில யூஸ் பண்றோம் இல்லைங்களா? பக்தி கோசம் யூஸ் பண்றோம். அதே மாதிரி இந்த இதுல வந்து நமக்கு அட்வான்டேஜும் இருக்கு, டிஸ்அட்வான்டேஜும் இருக்கு. அதாவது நன்மையும் இருக்கு, தீமையும் இருக்கு இல்லையா? நம்ம எப்படி யூஸ் பண்றோம்ன்றது தான். இந்த உலகம் பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைய வந்து டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து வளரும் போது அவ்வளவு அளவுக்கு இல்ல இல்ல. இப்ப வாழ்றதே நார்மலா வாழ்றதே ஒரு சேலஞ்சிங்கான விஷயமா இருக்கு. எல்லாருமே எல்லாருக்கும் அப்ரோச்சபிளா இருக்கு. எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் வந்து தெரிஞ்சுக்க முடியுது இல்ல. அதுல டிராபேக்ஸ் நிறையவும் இருக்கு இல்லைங்களா? அதனால நம்ம என்ன பண்ணணும், இந்த உந்துதலை பொறுத்துக்கணும். ஓகே, இந்த மூவி பாக்குறது, இந்த சீரியல் பாக்குறது, இதெல்லாம் வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? எதை வந்து செய்யக்கூடாது, அதை வந்து எப்படி செய்யணும்னு தான் சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தவிர்த்துட்டு பக்தியில வந்து நம்ம டைம் பண்றதுக்கு முயற்சிக்கணும் இல்லையா? காமத்தையும் கோபத்தையும் வந்து கட்டுப்படுத்த முயற்சிக்கணும். அவன் நன்கு நிலை பெற்றவனாவான் இவ்வுலகிலே அவன் வாழும்போது. இந்த உலகத்துல நம்ம சொல்ற இந்த உலகம் வந்து பாத்தீங்கன்னா அசாஸ்வத துக்காலயம். இங்க துக்கம் தான் கிடைக்கும். எப்படி புஸ்தகாலயத்துக்கு போனா புஸ்தகம் கிடைக்குமா, இந்த துக்காலயத்துல துக்கம் தான் கிடைக்கும். அவன் இங்க இருந்தா கூட எப்படி இருப்பான், மகிழ்ச்சியோட இருப்பான் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, இந்த பிக்சர்ல பாக்குறோம் இல்லையா, கொலை கொள்ளை அடிச்சுட்டு வருவாங்க. அதை வந்து டிவைட் பண்ணும்போது என்ன ஆகும், அவங்களுக்குள்ள வந்து சண்டை இருக்கும். அப்புறம் பெண் ஆசை பொண்ணு ஆசை இருக்கும். அவங்களுக்குள்ள என்ன ஆகுது, ஒருத்தருக்குள்ளே ஒருத்தர் வந்து வெட்டி சாய்ப்பாங்க. இதெல்லாம் விட்டுட்டு என்ன பண்ணு, மேல ஒரு பிக்சர் இருக்கு பாருங்க, நாமஸ்மரணம் பண்ணுன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுதான் வந்து நிரந்தரமான சந்தோஷம் கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा। ஹரே பிரபு. भोक्तारां यज्ञपसां सर्वलोक महेश्वरं सुकृतं सर्वभूतानां ज्ञात्वां सांसिं रुच्यति। हरे कृष्ण। ஹரே கிருஷ்ணா. ஸோ இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். போக்தாராம் யக்ன தபசாம். என்ன சொல்றது, நானே எல்லா யாகங்களையும் தவங்களையும் இறுதியில் அனுபவிப்பேன். சர்வலோக மகேஸ்வரம், எல்லா லோகங்களும் தேவர்களையும் கட்டுப்படுத்துபவன் நான். சுக்ருதம் சர்வபூதானாம், எல்லா உயிர் வாழ்களின் உற்ற நண்பன். ஓகே, நக்த்வா மாம் சாந்தி ருச்சதி, என்னை பற்றி முழு உணர்வில் இருப்பவன் ஜட துயரத்தில் இருந்து விடுபட்டு அமைதி அடைகிறான். ஓகேங்களா? சோ என்ன சொல்றாரு இவரு, நான் தான்ப்பா எல்லாத்தையும் அனுபவிப்பவன்.
அப்புறம் நான் தான் எல்லாத்தையும் கண்ட்ரோல் படுத்துறேன். அப்போ நான் தான் வந்து எல்லாருடைய ஆஹ், நண்பனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்றேன். இதை வந்து பீஸ் ஃபார்முலான்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிருஷ்ணா இஸ் அ வெல்விஷிங் ஃப்ரெண்ட், நம்மளோட உண்மையான உற்ற நண்பன். உள்ளேயே இருக்கிறார். உள்ளே நம்ம வந்து எல்லாத்தையும் வெளியே தான் பார்க்குறோம். நம்ம இதுவரை நம்ம வாழ்க்கையில என்ன தவறு இருக்குன்னா உள்ள பார்க்கறது வந்து நம்ம தவறிட்டு இருக்கோம் இல்லைங்களா? நம்ம உள்ள இருக்குது என்னன்னு பார்க்க மாட்டோம். நம்ம வெளியே பார்க்கறதுனால அவங்க கையில என்ன இருக்கு, இவங்க என்ன வச்சிருக்காங்க, அதை பார்த்துட்டு தான் நமக்கு காம்ப்ளெக்ஸ், பொறாமை, கோவம் எல்லாம் வருது. அதை விட்டுட்டு உள்ள இருக்கக்கூடிய பரிபூர்ணமான உண்மை, அதாவது பரமாத்மா உள்ள பார்த்துட்டு நம்ம என்ன இருக்கோம் அவர்கிட்ட வந்து கைடன்ஸ் எடுத்துக்கணும். அவர் வந்து நமக்கு தெரியும். ஏன்னா அவர் தான் வந்து நமக்கு ஞானத்தை கொடுக்குறாரு, ஆம், மறதியை கொடுக்குறாரு, எல்லாமும் இருக்கிறார். ஆ, அவர் நம்மளுடைய வெல்விஷிங் ஃப்ரெண்டு. அப்புறம் அவர் தான் வந்து என்ன பண்றாரு, அனுபவிப்பாளர். ஓகேவா? நம்ம எல்லாம் வந்து டு பி என்ஜாய்டு, அவர் என்ஜாயர், நம்ம வந்து டு பி என்ஜாய்டு, அனுபவிப்பாளர். நம்ம எல்லாம் வந்து அனுபவிக்கப்படுபவர். ஓகேங்களா? அப்புறம் வந்து என்ன சொன்னாரு, நான் தான் எல்லாத்தையும் கட்டுப்படுத்துவேன். அது இஸ் அ கண்ட்ரோலர். ஓகேவா? நம்ம என்ன ஆகுறோம், அவர் கீழே வந்து கட்டுப்பாடோட அவரால் கட்டுப்படுத்தப்படுகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் இத்தனை நாள், நான் தான் ஓனரு, நான் இந்த வீடை வாங்கினேன், நான் தான் ஓனரு, இந்த பத்திரம் வந்து என் பேர்ல இருக்குன்னு நினைக்கிறோம். அதை ஒரு நிமிஷம் பின்னோக்கி பார்க்கலாம். நம்ம வாங்குறதுக்கு முன்னாடி அது யாரோ ஒருத்தர் கையில இருந்திருக்கும், அவர் வாங்குறதுக்கு முன்னாடி வேற யார் கையிலோ ஒருத்தர் கையில இருக்கும். அப்ப என்ன ஆகுது, அது வெறும் கை மாறுது, இல்ல பெயர் மாறுது, கை மாறுது. ஹம். அப்புறம் நம்ம மேல இருக்குது, ஒரு நாள் நம்ம நம்ம அடுத்தவங்களுக்கு கொடுப்போம் இல்லையா? அஹ் அது மாதிரி மாறிட்டே இருக்குது. பட் இந்த எல்லாத்தெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யார் படைச்சாரு? கடவுள் தான் இல்ல? அவர் தான் வந்து முதன்மையான அனுபவிப்பாளர். ஓகே, அவர் கீழே தான் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணப்படுது. அவர் தான் கட்டுப்பாளர். நம்ம நினைக்கிறோம் நான் சம்பாதிச்சுட்டு வரேன், என் குடும்பத்தை நான் கண்ட்ரோல் பண்றேன், நான் காக்குறேன். அதெல்லாம் வந்து ரொம்ப தவறு. நம்ம எல்லாரும் பாத்தீங்கன்னா இரண்டாம் தர உரிமையாளர். முதல் தர உரிமையாளர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர். நம்ம எல்லாம் வந்து செகண்டரி ஓனர்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால நமக்கு என்ன வரக்கூடாது, அகந்தை வரக்கூடாது. நம்ம எல்லாரும் வந்து அவர் தான் கண்ட்ரோல் பண்றார். நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீட்டுல சம்பாதிச்சுட்டு வந்து கொஞ்சம் செஞ்சுட்டு கொடுத்துட்டு, அப்புறம் இல்லை நம்ம வீட்டுல சமைச்சிட்டோ ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு தாட்பூட் மாதிரி குதிப்போம், நம்மளே ராஜா ராணி மாதிரி. அப்போனா நமக்கு மேல ஒருத்தர் இருக்காருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானா நக்த்வா மாம் சாந்தி ருச்சதி. ஓகேங்களா? ஸோ இதுதான் எண்ட் ஆஃப் த ஸ்லோகான்னு நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த பக்தர்கள் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துச்சுன்னா இவர் என்ன பண்றாரு, பக்தர் அல்லாதவர் அச்சச்சோ என் வீடு போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஒப்பாரி வச்சு அழுவார். ஓகேவா? அதே பக்தருடைய மனப்பான்மை என்ன இருக்குன்றது பார்க்கலாம். என் வீடு வந்து பாத்தீங்கன்னா உடைஞ்சு போச்சு, அட்லீஸ்ட் நான் சேஃபா இருக்கேன். நான் வந்து உள்ள இருக்கும்போது இந்த வீடு உடைஞ்சு என் மேல விழுந்து என் உயிர் போல என் சேதாரம் ஆகல, அட்லீஸ்ட் நான் சேஃபா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் கிருஷ்ணருடைய திட்டம் அன்றதை அவங்க நினைக்கிறாங்க. நம்ம வாழ்க்கையில என்ன வந்தாலும் சரி பாத்தீங்களா, கிருஷ்ணரோட பக்தியோட இருக்கிற பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய செயல்ன்றத அவங்க புரிஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளும் பக்தர் ஆகலாம். ஸோ இப்போ அத்தியாயம் வந்து முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து 18 முறை மகா மந்திரம் சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம இன்னைக்கு புரிஞ்சது, பாடத்துல என்ன புரிஞ்சுக்கிட்டோம், அதாவது சந்நியாசத்தை விட பக்தியோட நம்ம செயல்களை செய்யணும் புரிஞ்சுக்கிட்டோம். நம்ம வந்து ரெண்டு ஸ்டோரி பார்த்தோம். நிர்காவின் நிலையை பார்த்தோம், ஹரிதாஸ் தாக்கூருடைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புலன்களுக்கு பின்னாடி இருந்தால் நமக்கு வீழ்ச்சி அடையுது. அதனால நம்ம என்ன பண்ணணும், உந்துதலை கண்ட்ரோல் பண்ணணும், காமத்தையும் கோபத்தையும் வந்து விட்டுடணும். நம்ம வாழ்க்கையில் என்ன நினைச்சாலும் வந்து கிருஷ்ணருடைய திட்டம்ன்றதை நினைக்கணும். நான் ஒன்று பிரார்த்தனை பண்ண கிடைக்கலன்னா நமக்கு வந்து என்ன பண்றாரு, ஃபர்ஸ்ட் கேட்டோம் கொடுத்துட்டாரு, ஓகே. ரெண்டாவது முறை கேட்குறோம், நாள் கொஞ்சம் தள்ளி கிடைக்குது, பரவாயில்ல. இன்னொரு முறை வந்து பிரார்த்தனை பண்ணோம், கிடைக்கவே இல்லைன்னா அதுக்கு காரணம் என்ன, அவர் ஏதோ ஒரு பெஸ்ட்டை வந்து கொடுக்க போறாரு. நம்ம ஏதோ ஒன்று அல்பமா கேட்டிருப்போம், அவர் வந்து பெஸ்டா கொடுக்க போறாருன்றத ஒரு நம்பிக்கையோட நம்ம பக்தி பண்ணணும். அவர் தான் வந்து போக்தாராம் யக்ன தபசம் சர்வலோகம் மகேஸ்வரம் சுக்ருதம் சர்வபூதானாம் நத்வாமாம் சாந்திம் ருச்சதி. இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். அவர் நம்ம கூடவே இருக்கிறார் இல்லையா? ஸோ அதனால இப்போ வந்து என்ன பண்ணலாம், எல்லாரும் மகாமந்திரம் சொல்லலாம். மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் அன்மியூட் பண்ணிக்கோங்க.
ஹரே கிருஷ்ணா ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare Rama, ராம Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare Rama, Hare ராம Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, Hare ராம Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, ராம Hare ராம Rama, ராம Rama Rama, ஹரே Hare Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, ராம Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ணா Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare Rama, ராம Hare ராம Rama, ராம Rama Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ண Krishna ஹரே Krishna, Hare Hare, ஹரே ராம Hare Rama, ராம Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ஹரே Rama, ராம Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ஹரே Rama, ராம Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, Hare ஹரே Krishna, கிருஷ்ணா Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ஹரே Rama, ராம Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ஹரே Rama, ராம Hare ராம Rama, ராம Rama Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ராம Hare ஹரே ராம Rama, ராம Hare ராம Rama, Rama ஹரே Rama, Hare ஹரே Hare, கிருஷ்ணா Hare Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ஹரே Rama, ராம Hare Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare ராம Rama, ஹரே Hare ராம Rama, ராம Rama ராம Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, Krishna கிருஷ்ண Krishna, ஹரே ஹரே Hare Hare, ஹரே ராம Hare ஹரே Rama, ராம Hare ராம Rama, ராம Rama Rama, ஹரே Hare ஹரே Hare, ஹரே Hare கிருஷ்ணா Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare Rama, ராம Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare Rama, Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare கிருஷ்ண Krishna, Hare Krishna, கிருஷ்ண Krishna ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare Rama, Hare ராம Rama, ராம Rama ஹரே Rama, ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Hare Krishna, Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ண Krishna Krishna, ஹரே Hare Hare, ஹரே ராம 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 Rama ஹரே Hare Hare, ஹரே கிருஷ்ணா Krishna Hare கிருஷ்ண Krishna, Krishna கிருஷ்ண Krishna, ஹரே Hare ஹரே Hare, ஹரே ராம Hare ராம Rama, Rama ராம Rama, ஹரே ஹரே Hare Hare, Hare அனைவருக்கும் நன்றி. Krishna. வாஞ்சா கல்பத்தருப்பேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ பிருந்த की Jai, नामाचार्य हरिदास ठाकुर की Jai, जय जगत गुरु श्रील प्रभुपाद की Jai, जय श्रीमद् भगवद गीता की Jai, जय हरे कृष्ण महामंत्र की Jai. जय. निताय गौरव प्रेमानंदे हरि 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 बोल Hari Hari Bol. all glories to assembled devotees. Hare Krishna. All glories to Guru and Gauranga. Hare Krishna. ஓகேங்களா? ஸோ நம்ம இங்க நிறுத்திக்கலாம்.